கார்த்திகை ஸ்பெஷல் பெரிய அகல் வந்து ரீஸ்டாக் ஆயிருக்கு. இது வந்து நல்ல பெரிய அகல். நம்ம இப்போ கார்த்திகைக்கு நீங்கள் புது அகல் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கினோன்னா இது கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 75 ருபீஸு. இதுலேயே நம்ம சின்ன சைஸ் போட்டிருக்கோம், அதனால குழப்பம் வேணாங்கிறதுக்காக நான் உங்களுக்கு இப்போ அளந்து காமிச்சிடுறேன். இது வந்து 3 இன்ச் இருக்குது. நீங்கள் நார்மலாக ஒரு சின்ன ஸ்டீல் ஸ்கேல் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு 3 இன்ச்சு 75 ருபீஸ்க்கு ஹைலி ஒர்த்து. 3 இன்ச்சு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 2.8 இருக்குது. இது வந்து 75 ருபீஸு. பிளேட் வந்து 26 ருபீஸ் பிளேட்டு 2.8. இந்த பிளேட் வந்து ரொம்ப நிறையலாம் இல்லை, லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. இந்த பிளேட்டில் இதை வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. சப்போஸ் இப்போ காட்டுக்குள்ளவே நிறைய பேர் பிளேட்டோட காட்டுங்க அப்படின்னு சொல்கிறதுனால நான் இந்த பிளேட்டோட காமிச்சிருக்கேன். பிளேட் 26 ருபீஸு. இது வந்து 75 ருபீஸு. நார்மலாக என் கை எவ்வளோ பெருசு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த கையில் இது எவ்வளோ பெருசு தெரியுது பாருங்கள். நல்ல பெரிய சைஸ் இது 75 ருபீஸ்க்கு. 75 20